காலையில் எழுந்திரிச்சு மைதானத்துக்கு போயிட்டு உடற்பயிற்சி செஞ்சுட்டு வர வழியில் ஒரு ஆலங்கன்னை பார்த்தேன். கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியாது ஒன்றும் இல்லை ரெண்டுன்னு. கடந்த ஓராண்டு காலமாக இந்த மாதிரி வழியில் ஏதாச்சும் ஆலங்கன்னை பார்த்தா அதை பிடுங்கி கொண்டு வந்து வீட்டில் வளர்க்குறேன். அதையும் நிறைய முறை வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். வழக்கம் போலவே இந்த ரெண்டு கண்ணையும் அழகாக வேரோட பக்குவமாக பிடுங்க ஆரம்பிச்சிட்டேன். கையில் கவர் எதுவும் இல்லாதால வண்டி துடைக்கிற துணியவே அந்த கண்ணுகளை வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டேன். எப்போ எந்த கண்ணை எங்கேருந்து பிடுங்கினாலும் அந்த வேர் மண்ணை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடணும். அந்த வேருக்கு தேவையான நுண்ணுயிர்கள் அந்த மண்ணில் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை தான். அது நம்பிக்கை இல்லை, ஒரு அறிவியல் சார்ந்த உண்மையும் கூட. என்னோடய நண்பர் புஷ்பராஜ் தான் இதை வீடியோ எடுக்கிறதுக்கு உதவி பண்ணார். அவரும் என் கூட மைதானத்துக்கு உடற்பயிற்சி செய்ய வந்திருந்தார். கண்ணை பிடுங்கியாச்சு, அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியது தான். இருசக்கர வாகனத்துலேருந்து கண்ணை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. போகிற வழியில் ஏதாச்சும் கன்று முளைச்சிருந்தா கொண்டு வந்து வளர்க்கலான்னு நான் ஏற்கனவே வீட்டில் கவரும் மண்ணும் வச்சுருந்தேன். அந்த மண்ணை கவருக்குள்ளே நிரப்பி இந்த 2 ஆலங்கன்றுகளையும் பத்திரமா அதுக்குள்ளே நட்டு வச்சாச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கணுன்ற ஆசை இருந்தது. அதுக்கு துணையாக எங்கள் ஊர் இளைஞர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அப்பா, அண்ணன்கள், தம்பிகள் எல்லோரும் எனக்கு உதவி பண்ணாங்க. எங்கள் கிராமத்தில் ஒரு சில மரக்கன்றுகள் நட்டு வளர்த்துட்டு வரேன். இப்போ இந்த கன்றுகளை வளர்க்குறதுக்கும் இதுதான் நோக்கமே. இதை கொண்டு போயிட்டு எங்கே தேவைப்படுதோ அந்த இடத்துல நட்டு வச்சுருவேன். பிடுங்கி வந்து நட்டதால் இந்த கன்றுகளை ஒரு 4 நாளைக்கு நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க கூட கொண்டு வந்து வைக்கணும். இந்த வீடியோவில் இருக்கிற ஆலங்கன்று, அரசங்கன்று, அத்திக்கன்றுகள் 3மே இதே போல் வழியில் பிடுங்கி வந்து நட்டது தான். மீதி இருக்கிற நாவல் கன்றுகள், பேரிச்சங்கன்றுகள்லாம் விதை போட்டு வளர்த்தது. எனக்கு பிடிச்ச வேலையை செய்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதே போல் மரக்கன்றுகள் நட்டு வளங்க.